இன்றைக்கி எங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணி எப்படி கருவேப்பிலை பொடி தயாரிப்போம் அப்படிங்கிற வீடியோ தான் ஷேர் பண்ணுறோம். முதல்ல ஒரு உலோக வடிகட்டியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு க்ளீன் மஸ்லின் கிளாத்தில் ஸ்ப்ரெட் பண்ணதான கருவேப்பிலையை நல்லா அது காஞ்ச உடனே ஒரு மைக்ரோப்ரூஃப் கிளாஸ் வெசலில் வச்சுருக்கேன். என்னோடய மைக்ரோவேவ் அவனில் ஹை பவர் அப்படிங்கிறது 900 வாட்ஸ், நான் மீடியம் பவர் 450 வாட்ஸ் தான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணி மைக்ரோ மோடில் அதை வச்சுட்டு 7 minutes டைம் செட் பண்ணுறேன். ஸ்டார்ட் கொடுக்குறேன். இது வந்து மீடியம் ஹீட்டில் நம்ம ஒரு பேனில் கருவேப்பிலை வறுக்கிறதுக்கான ஈக்குவலன்ட். நீங்கள் மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணாதவங்களா இருந்தாக்கா அந்த மாதிரி கூட பேனில் வறுத்துக்கலாம். ஸோ 7 minutes ஆயிடுச்சு. ஸோ நான் மைக்ரோவேவ் அவனை திறந்து அந்த கிளாஸ் வெசலை வெளியில் எடுக்கிறேன். அட் த எண்ட் ஆஃப் 7 minutes நம்ம பார்த்தோன்னாக்கா நம்மளோட கருவேப்பிலை நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே கையால் எடுத்தாக்க நொறுங்குற பதத்துக்காக இருக்கும். அட் த சேம் டைம் ஒரு கருவேப்பிலை கூட காந்திருக்காது. ஏன்னாக்கா நம்ம செட் பண்ணதானது மீடியம் பவர். நான் 450 வாட்ஸ் தான் சூஸ் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி பவரில் நம்ம செட் பண்ணோம்னாக்கா ஒரு கருவேப்பிலை கூட காந்தாது. இதை வந்து நல்ல ஒரு ட்ரையான ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே பல்ஸ் மோட் யூஸ் பண்ணி நம்ம பொடிச்சிட்டு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நம்மளோட பொரியல், கூட்டு, உப்புமா, சாம்பார், ரசம், தொகையல், சட்னி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஷெல்ஃப் லைஃப் வந்து ஒரு 15 days போல் இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தேவையானப்போ வெளியே எடுத்தாக்கா. உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்தாக்கா நீங்களும் கருவேப்பிலையை இந்த மாதிரி பிடிச்சி பாருங்களேன். தேங்க்யூ ஆல்.